Right. So topic quantum theory of light. Quantum theory of light. Light ஓட quantum theory. ஒன்றும் இல்லை, லைட்டுக்கு டியூவல் கேரக்டர் இருக்குன்னு சொன்னது யார் அப்படின்னா ரெண்டு பேர் சொன்னாங்கன்னு சொன்னேன். ஒன்று வேவாக இருக்குன்னு சொன்னேன், இன்னொன்று வந்து பார்ட்டிக்கலாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். லைட் இட் ஹாஸ் அ டியூவல் கேரக்டர். ஒன்று வேவாக இருக்கும், இல்லை பார்ட்டிக்கலாக இருக்கும். அப்போது இன்டர்ஃபரன்ஸ், அடுத்தது போலரைசேஷன், அடுத்தது டைஃப்ராக்ஷன். இவங்க மூணு எக்ஸ்பிரிமெண்ட்டும் லைட் பிஹேவ் ஆஸ் எ வேவ்னு சொன்னாங்க. லைட் பிஹேவ் ஆஸ் எ வேவ். யார் சார் பார்ட்டிக்கல்னு சொன்னது? காம்ப்டன் எஃபெக்ட் அண்ட் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். இந்த ரெண்டு எக்ஸ்பிரிமெண்ட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்னா லைட்டை பார்ட்டிக்கல்னு சொன்னாங்க. இதுக்கு நடுவில் தான் யார் வருவான்னா பஞ்சாயத்து தலைவர் நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், டி ப்ராக்லி உள்ளே வருவார். ஸோ டி ப்ராக்லி உள்ளே வந்து லாம்டா ஈக்குவல் டு h/p, அதாவது இது வந்து வேவ் ஈக்குவேஷன்னு சொன்னார். p ஈக்குவல் டு h/λ, இது வந்து பார்ட்டிக்கல் ஈக்குவேஷன்னு சொன்னார். ரைட்டா? அப்போ குவாண்டம் தியரின்றது என்ன அப்படின்னா லைட்டுக்கு டியூவல் கேரக்டர் இருக்குன்ற ஒரு விஷயத்த சொல்கிறது தான் வந்து குவாண்டம் தியரி. ரைட்டா? ஆல்ரெடி இதெல்லாம் நான் பேசிட்டோம், நம்ம உள்ளே போயிடலாம். குவாண்டம் தியரி ஆஃப் லைட் இட் ஹாஸ் அ டியூவல் கேரக்டர். ரைட்? அதுக்கான ப்ரூஃப் தான் நம்ம பேச போகிறோம். ஒன்றும் இல்லை, இதான் ஒரு லைட்டுன்னு வச்சுக்கேன். லைட்னா ஒரு டியூப் லைட் மாதிரி ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. இதுலேருந்து அந்த வெளிச்சம் வருது இல்லை, அந்த வெளிச்சம் வந்து எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி கட்டங்கட்டமாக வெளில வரும். இந்த கட்டங்கட்டமாக வெளில வருது இல்லை, இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேர் வந்து ஃபோட்டான்ஸ். லைட்லேருந்து வெளியில் வர்றது யாரா? ஃபோட்டான்ஸ். உனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்னா இட் இஸ் discrete particles of energy called as quanta. Discrete packets of energy is called as quanta. ஒன்றும் இல்லை, குழப்பிக்காத. ஒரு ரூம் அப்படி சுற்றி பாருங்கள், நல்ல வெளிச்சமாக இருக்கா? டியூப் லைட்டோ இல்லை வேறு ஏதாவது எல்இடி பல்பு இருக்குன்னு பாரு. அப்போ நல்ல வெளிச்சமாக இருக்குன்னா காரணம் என்னென்னா ஒரு ரூம் ஃபுல்லாக ஃபோட்டான்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஃபோட்டான்ஸ்னால் அப்படி தமிழில் உனக்கு புரிகிற மாதிரி இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா மின்மினி பூச்சி இல்லை, மின்மினி பூச்சின்னா அப்படி என்ன சொல்கிறது, அப்படியே க்ளோ ஆகும் தெரியுமா? அந்த ஃபோட்டான்ஸ் உன் ரூம் ஃபுல்லாக ரொம்பி இருக்கிறதுனால தான் உனக்கு வெளிச்சம் தெரியுது. சார் அப்போ வெளிச்சம்ன்றது ஃபோட்டானா? ஆமாண்டா, தட் இஸ் லைட் பார்ட்டிக்கல். ஃபோட்டான்ஸ், அதுக்கு பேர் என்ன? ஃபோட்டான். சூரியன்லேருந்து வெளில வருது ஃபோட்டான்ஸ். எங்கெல்லாம் ஒளி இருக்கோ, எங்கெல்லாம் லைட் இருக்கோ அங்கெல்லாம் ஃபோட்டான்ஸ் இருக்கும். எங்கெல்லாம் வெளிச்சம் இருக்கோ அங்கெல்லாம் ஃபோட்டான்ஸ் இருக்கும். It is discrete packets of energy. Discrete packets of energy is called as quanta. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பாக்கெட்டாக வரும். அது ஃபுல்லாக என்ன இருக்குன்னா எனர்ஜி தான் இருக்கும். It has a no mass. Photon no mass. அதுக்கு மாஸ் கிடையாது. ஃபோட்டானுக்கு மாஸ் கிடையாது. ரைட்டா? இட் ஹாஸ் அ எனர்ஜி மட்டும்தான் இருக்கும். ரைட் சார், இப்போ சப்ஜெக்டில் போயிடலாமா? இப்போ உனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, லைட்னா ஃபோட்டானுக்கு எனர்ஜி தான் இருக்கும், மாஸ் கிடையாது. எல்லாரும் கற்றுக்கிட்டியா? ஃபோட்டானுக்கு எனர்ஜி தான் இருக்கும், மாஸ் கிடையாது. ஓகே, சரிங்க சார். எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான், நிறைய ஃபோட்டான் வெளில வரும். ஒரு ஃபோட்டானோட எனர்ஜி எவ்வளோ சார்? ஈக்குவல் டு h/nu. இது யார் தெரியுமா? அது பிளாங்க்ஸோட ஈக்குவேஷன். ஈக்குவல் டு h/nu. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நியூக்கு பதிலாக c/λன்னு கற்றுக் கொடுத்தேன். அதனால் ஈக்குவல் டு hc/λ. எனர்ஜின்றதுனால இதோட யூனிட் என்ன? ஜூல்னு எடுத்துக்கணும். பார்த்தீங்களா? hc/λ. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இது எலக்ட்ரான் வோல்ட்டாக மாற்றணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் எல்லா சம்மும் நம்ம எலக்ட்ரான் வோல்ட்டில் தான் போடுவோம். ரைட்டா? இது ஜூலில் இருக்குல்ல, ஜூலை எப்படி சார் எலக்ட்ரான் வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறது? இங்கே பாருங்கள், எல்லாரும் கற்றுக்கோங்க. 1 electron volt equal to 1.6 into 10 power minus 19 joule. அப்போ 1 joule மட்டும் வேணும்னா 1/1.6 into 10 power minus 19 electron volt. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ஜூலை எலக்ட்ரான் வோல்ட்டாக மாற்றணும்னா என்னடா பண்ணணும்? 1.6 into 10 power minus 19 டிவைட் பண்ணணும் சார். அப்போ டிவைட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஈக்குவல் டு hc/λ இருக்கா? இது கூட 1.6 into 10 power minus 19 நான் மல்டிப்ளை பண்ணால்
இது எலக்ட்ரான் வோல்ட்டாக மாறிடும். பாருங்கள் மேலே வெறும் ஹெச்சி பை லாம்டா ஜூலில் இருக்குது, ஹெச்சி பை லாம்டா இன்ட்டு 1.6. அப்போ இன்னும் உனக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லவா, லாம்டா இ, ஏன்னா சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான் தான் 1.6 × 10⁻19. இப்போ புரியுதா உங்களுக்கு? எலக்ட்ரான் வோல்ட்டு பா, இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது நான் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ தான் கற்றுக்கணும். எலக்ட்ரான் வோல்ட்டை ஜூலா எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, ஜூலை எப்படி எலக்ட்ரான் வோல்ட்டை கன்வெர்ட் பண்ணுறது, அதுக்கு நீ என்ன தெரிஞ்சுக்கணும்? ஒரு எலக்ட்ரான் வோல்ட் ஈக்குவல் டு 1.6 × 10⁻19 ஜூல்னு கவனமாக கற்றுக்கணும். ரைட்டா? ரைட். இதில் லாம்டாவை தவிர இது எல்லாருமே கான்ஸ்டண்ட்டாக பாருங்கள். ஈக்குவல் டு ஹெச் கான்ஸ்டன்ட், சி கான்ஸ்டன்ட், இதுவும் கான்ஸ்டன்ட். எல்லாத்தையும் சால்வ் பண்ணிங்கன்னா 12400 ஆம்ஸ்ட்ராங் பை இங்கே இருக்கிற லாம்டா, இது எலக்ட்ரான் வோல்ட் யூனிட்டு. இந்த ஃபார்முலாவில் கண்டிப்பாக செம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு லைட்லேருந்து வரக்கூடிய வேவ் லென்த் லாம்டான்னு உனக்கு கொஷின் பேப்பரில் கொடுத்துருவாங்க. அதோட எனர்ஜி என்னவாக இருக்கும் எலக்ட்ரான் வோல்ட்டில் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, 12400 பை லாம்டா. இந்த ஆம்ஸ்ட்ராங் பதில் என்ன பண்ணுவீங்க, 10⁻−10 போட்டுப்பீங்க. 12400 × 10⁻−10 பை லாம்டா, இங்கே எலக்ட்ரான் வோல்ட்டு. ரைட்டா? எவ்வளோ ஈஸியான சம் பாரு. அப்போ வேவ் லென்த் கொடுத்துட்றாங்க. வேவ் லென்த் ஆஃப் லைட்டு லாம்டா ஈக்குவல் டு 6200 ஆம்ஸ்ட்ராங். 6200 ஆம்ஸ்ட்ராங். ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் எனர்ஜி. அப்போ எனர்ஜி ஈக்குவல் டு 12400 பை லாம்டாவுக்கு பதிலாக 6200, மேலே ஒரு 10⁻−10, இதுவும் ஆம்ஸ்ட்ராங்ன்றதுனால கீழே ஒரு 10⁻−10, இங்கே எலக்ட்ரான் வோல்ட். இது கேன்சல் ஆகிடுமா? ஒரு 0 1 0 1 0 1 0 அடித்தா 2. அப்போ எனர்ஜி வந்து 2 எலக்ட்ரான் வோல்ட்டு. இதே அப்படியே உனக்கு ஜூலில் மாற்ற சொல்கிறாங்கன்னா 2 × எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு பதிலாக 1.6 × 10⁻−19 ஜூல். அதனால் 3.2 × 10⁻−19 ஜூல்னு ஆன்சர் போடணும். சும்மா சின்ன சின்ன ட்ரிக்கு தாம்ப. எலக்ட்ரான் வோல்ட்டில் வந்துருச்சுன்னு அப்படியே விட்டுறக்கூடாது. அது அவங்க எக்ஸ்பிரஸ் யுவர் ஆன்சர் இன் ஜூல்னு கேட்டுருவாங்க. அப்போ நீ என்ன பண்ணணும், எலக்ட்ரான் வோல்ட்டை ஜூலாக கன்வெர்ட் பண்ணணும். அதனால் 1 எலக்ட்ரான் வோல்ட் ஈக்குவல் டு 1.6 × 10⁻−19. அப்போ 2 எலக்ட்ரான் வோல்ட்டு அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ இந்த ஃபார்முலா எல்லோரும் கவனமாக ஒத்து பாருங்கள். இந்த ஃபார்முலாவில் நீங்கள் செம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்றும் இல்லை, அப்படியே ஒரு டியூப் லைட்டை பாரு. ஒரு டியூப் லைட்லேருந்து ஒரு வேவ் வெளில வருது இல்லை, அப்போ அதுக்கு வேவ் லென்த்து தானே. அந்த அப்போ அந்த டியூப் லைட்டில் இருக்கிற எனர்ஜி எவ்வளோ, அந்த வரக்கூடிய அந்த லைட்டோட எனர்ஜி எவ்வளோ, 12400 பை லாம்டா ஆம்ஸ்ட்ராங்கில் சொல்லணும், எலக்ட்ரான் வோல்ட்டு. ரைட்டா? ஓகேப்பா. அடுத்தது இன்னுமே நல்லா இருக்கும்பா, இந்த லெசனே சூப்பராக இருக்கும். அடுத்து இங்கே பாருங்க, ஃபோட்டானுக்கு மாஸ் இருக்காடா? இல்லை சார். ஃபோட்டான் அதோட ரெஸ்மாஸ் எவ்வளோ? ரெஸ்மாஸ் ஆஃப் ஃபோட்டான் இது எல்லோரும் நல்லா கற்றுக்கோங்க. ரெஸ்மாஸ் ஆஃப் ஃபோட்டான். ஃபோட்டான் வேறு, ப்ரோட்டான் வேறு. ப்ரோட்டான்றது பாசிட்டிவ் சார்ஜ், ஃபோட்டான் நோ மாஸ் நோ சார்ஜ். கரெக்டாக? 0. ரெஸ்மாஸ் ஆஃப் ஃபோட்டான் 0. ரைட் பை. ஐன்ஸ்டீனோட ஈக்குவேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், E = mc². இது ஐன்ஸ்டீனோட ஈக்குவேஷன். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன். 2ஆம் உலகப் போரில் உலகத்தையே பெரட்டி போட்ட ஒரு ஈக்குவேஷன். இந்த ஈக்குவேஷன் இன்னும் 1000 வருஷம் கடந்தாலும் புதுசாக தான் இருக்கும். யாருமே இதை தப்புன்னெலாம் சொல்ல முடியாது. E = hν. இது என்ன தெரியுமா? பிளாங்க்ஸோட ஈக்குவேஷன். இவங்க 2 பேரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. ஐன்ஸ்டீன் என்ன சொல்கிறார் பாரு, மாஸ் இருக்கக்கூடிய பொருளுக்கு எனர்ஜி இருக்குன்னு சொல்கிறார். பிளாங்க் என்ன சொல்கிறாரு, ஃப்ரீக்வன்சி இருக்கக்கூடியதுக்கு எனர்ஜி இருக்குன்னு சொல்கிறார். அதாவது மாஸே இல்லாத ஃபோட்டானுக்கும் எனர்ஜி இருக்கும், மாஸ் இருக்கக்கூடிய எலக்ட்ரானுக்கும் எனர்ஜி இருக்குன்னு சொல்கிறார். ஐன்ஸ்டீன் சொல்கிறது மாஸ் இருக்கக்கூடிய பொருளுக்கு எனர்ஜி இருக்குன்னு சொல்கிறார். பிளாங்க் என்ன சொல்கிறாரு, மாஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, ஃப்ரீக்வன்சி மட்டும் இருந்தால் போதும், அதுக்கு எனர்ஜி இருக்குன்னு சொல்கிறார். ரைட்டா? ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். அப்படியே கவனமாக கவனி. m = E/c². m = E/c². இந்த ஈக்கு பதிலாக இங்கே என்ன எழுதியிருக்கோம், hν. hν/c². ரைட்டா? அப்போது இங்கேருந்து இந்த நியூ ஹெச், இந்த நியூக்கு பதிலாக ஆல்ரெடி ஒரு c/λன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு c². இந்த ஒரு சி போயிடுச்சு இல்லை. அப்போ ஃபைனலாக இங்கேருந்து இந்த லாம்டாவை மட்டும் எடுத்துக்கோங்க. லாம்டா இந்த பக்கம் எடுத்துக்கோங்க, ஹெச். இந்த m அப்படி கீழே எடுத்துக்கோங்க, mc. லாம்டா = h/mc. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை, c தானே v. அப்போ லாம்டா = h/mv இல்லை. யாரோட ஈக்குவேஷன் வந்துருச்சு, டி ப்ராக்லியோட ஈக்குவேஷன் வந்துருச்சு பாருங்கள். அப்போ லாம்டா = h/mvக்கு பதிலாக p = h/λ பாருங்கள். அப்போ இவங்க 2 பேரோட ஈக்குவேஷனை ரிலேட் பண்ணி தான்
யார் உள்ள வரா? டி பிராக்லி உள்ள வரார். அப்போ டி பிராக்லி என்ன சொல்கிறாரு தெரியுமா? ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறது சரிதான், லைட்டுக்கு வேவ் நேச்சரும் இருக்கும், அதே நேரத்தில் பார்ட்டிக்கல் நேச்சரும் இருக்கும், ஏன் அப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? ரெண்டு பேருக்கும் டியூவல் கேரக்டர் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி இவன் வேவ் மட்டும் கிடையாது, இவன் பார்ட்டிக்கல் மட்டும் கிடையாது, ரெண்டு பேருக்குமே அதாவது லைட்டுக்கு ரெண்டு பண்புமே இருக்கும் அப்படின்ட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணுறார். அப்போ இங்கேருந்து டி பிராக்லி ஈக்குவேஷன் என்னடான்னு கேட்டால் நீங்கள் முதல்ல இதை தான் சொல்லணும், லாம்டா ஈக்குவல் டு h/pன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இதை உடைக்கணும், h/mv. ரைட்டா? இது டி பிராக்லி ஈக்குவேஷன். ரைட். அடுத்தது இப்போது என்னோட இன்னொரு கேள்வி, இது வந்து ஒரு டியூப் லைட்னு வச்சுக்கோங்க, ஒரு லைட்டு. இங்கேருந்து லைட்டு வெளில வருது. லைட்டுன்றது உனக்கு யாருன்னு தெரியும்? ஃபோட்டான்ஸ். ஃபோட்டான்ஸ் தான் லைட்டு. அப்போ எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான் என்ன சொல்லி கொடுத்தேன்? h/nu. சார் இதுக்கு மாஸே இல்லை சார், மாஸ் 0. அப்போ மொமெண்டம் 0வா சார்? அதுதான் தப்பு. எனர்ஜி இருக்குல்ல, எனர்ஜி இருக்கிறதுனால கண்டிப்பாக ஷியூராக இட் ஹாஸ் அ மொமெண்டம். இப்போ மொமெண்டத்துக்கு எனர்ஜியா, அதாவது ஃபோட்டானோட மொமெண்டம். என் கேள்வி என்ன? மொமெண்டம் ஆஃப் ஃபோட்டான், மொமெண்டம் ஆஃப் ஃபோட்டான், ஃபோட்டானோட மொமெண்டம். நீ என்ன தெரியுமா யோசிப்ப? சார் ஃபோட்டானுக்கு மாஸ் இல்லைங்க சார், அதனால் மொமெண்டம் 0ன்னு யோசிப்ப. முட்டாள்தனமான யோசனை அது, தப்பு. மொமெண்டம் ஆஃப் ஃபோட்டான், ஃபோட்டானுக்கு என்ன, அதாவது மொமெண்டத்துக்கு என்ன ஈக்குவேஷனு? p = mv. அப்போ p = m, ஃபோட்டான்றது கிட்டத்தட்ட லைட்டு ஈக்குவல் டு c. எல்லாருக்கும் தெரியும் லைட்டோட ஸ்பீடு c. ரைட்டா? அதனால தான் v எடுத்து நான் c போட்டுக்கிறேன் நான். ரைட்டா? p = mc. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? e = mc² பார்த்தோம். m உடைச்சிருங்க, e/c² பார்க்க போகிறோம். அப்போ p = mக்கு பதிலாக e/c² இன்ட்டு ஒரு c. பாருங்கள், mக்கு பதிலாக e/c² இன்ட்டு c. அப்போ cc போயிடுச்சா? அப்போ p = e/c. நீ ரொம்ப நேரம் தேடி வந்த ஈக்குவேஷன் இவன் தான், தவிர்க்க முடியாத ஒரு ஈக்குவேஷன். அப்போ மொமெண்டம் ஆஃப் ஃபோட்டான் = e/c. பாருங்கடா, இங்கே எங்கேயாவது மாஸ் இருக்கா? பாருங்கடா, இந்த ஈக்குவேஷனில் எங்கேயாவது மாஸ் இருக்கா? மாஸ் 0வாக இருந்தால் எனக்கு என்ன, மாஸ் 0 இல்லைன்னா எனக்கு என்ன? இன்னொரு மேஜிக் பண்ணுவோமா? இந்த ஈக்கு பதிலாக h/nu by c, h இந்த நியூக்கு பதிலாக c/λ இன்ட்டு c. cc போயிடுச்சுன்னா டி பிராக்லி வந்துட்டார் பாருங்க, h/λ. அப்போ p = e/c = h/λ, ரெண்டுமே ஒன்று தான். இப்படி தான் உங்களுக்கு ஈக்குவேஷனை இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்ற தெரியணும். அப்போ மொமெண்டம் ஆஃப் ஃபோட்டான் எவ்வளோடா? e/c. ரைட். இப்போ நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறேன். ரெண்டு கேள்வி கேட்டேன், ரெண்டு கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லிடுங்க. ஃபஸ்ட்டு எனர்ஜி, எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான், ஒரு ஃபோட்டானோட எனர்ஜி எவ்வளோடா? சார் E = h/nu சார். அடுத்தது மொமெண்டம் ஆஃப் ஃபோட்டான், ஃபோட்டானோட மொமெண்டம் எவ்வளோடா? மொமெண்டம் ஆஃப் ஃபோட்டான் p = e/c சார். இவ்வளோ நேரம் நான் பேசினது இவங்க ரெண்டு பேரை மட்டும் பற்றி தான். டி பிராக்லி ஈக்குவேஷன் என்னடா சொல்லுது? லாம்டா = h/p, p = h/λ. இது டி பிராக்லி ஈக்குவேஷன். கற்றுக்கிட்டிங்களா? நான் இவ்வளோ நேரம் பேசினது ஃபோட்டானை பற்றி பேசினேன். ஃபோட்டானோட ரெண்டு முக்கியமான விஷயம். இப்போ மூணாவது முக்கியமான விஷயம், அதோட ரெஸ்மாஸ் 0. அப்படியே உன் ஸ்க்ரீனை நல்லா பாருங்கள். ரெஸ்மாஸ் ஆஃப் ஃபோட்டான் கண்டிப்பாக 0. ரெஸ்மாஸ் ஆஃப் ஃபோட்டான் 0. ரைட்டா? ஸோ எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான், மொமெண்டம் ஆஃப் ஃபோட்டான் அண்ட் ரெஸ்மாஸ் ஆஃப் ஃபோட்டான், இந்த மூணு விஷயத்தின் டேட்டா எடுத்துக்கோங்க. தெரியுதான்னு பாருங்க, நல்லா பாரு. அப்படி ஃபுல்லாக மெமரைஸ் பண்ணுவியோ இல்லை புரிஞ்சுப்பியோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. டக்குன்னு டேட்டா எடுத்துக்கோ. எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான், மொமெண்டம் ஆஃப் ஃபோட்டான், ரெஸ்மாஸ் ஆஃப் ஃபோட்டான். ஃபோட்டானோட ஜாதகம் அவ்வளோதான். ஃபோட்டான்னா இவ்வளோ தான் கேரக்டர். ரைட்டா? ஃபோட்டான் ட்ராவல் ஈக்குவல் டு ஸ்பீட் ஆஃப் லைட். ஏன்னா லைட்டு தான் ஃபோட்டான். இட் இஸ் டிஸ்க்ரீட் பேக்கெட்ஸ் ஆஃப் எனர்ஜி கால்ட் அஸ் குவாண்டா. ஒன்றும் இல்லை, அது ஒரு பிஸ்கட் பேக்கெட் மாதிரி, எனர்ஜி பேக்கெட்டு. ஒரு ஃபுல்லாக ஒரு மில்க் பிக்கீஸ் பேக்கெட் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா கொஞ்சோண்டு எனர்ஜி கிடைக்குது இல்லை? உன் ஞாபகத்துக்காக சொல்கிறேன் நான். எனர்ஜி பேக்கெட், எனர்ஜி பேக்கெட், தட் இஸ் ஃபோட்டான். ரைட்டா? அப்படியே ஸ்க்ரீன் பார்த்துட்டே ஒரே நிமிஷம்.
ரைட் பே. டே கிளியராடா எல்லாருக்குமே? பதில் சொல்லுங்கள். அன்பு செல்வன்லேருந்து யாமினி வரைக்கும் இந்த கான்செப்ட் ஃபுல்லாக முடிஞ்சிச்சா? கிளியராக புரிஞ்சிச்சா பாருங்க. சொல்லுமா சொல்லுங்க சார். ஜூல் டு எலக்ட்ரான் கன்வர்ஷன் என்ன சொன்னீங்க? அது ஐ மீன் எந்த வேல்யூ போடணும்? ஜூலை எலக்ட்ரான் வோல்ட்டாவோ எலக்ட்ரான் வோல்ட்டை ஜூலை எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அது மட்டும் உனக்கு தெரியணும் இல்லையா? ரைட். உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். டே இங்கே பாருங்கடா, எப்போவுமே ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஸ்ஐ யூனிட்டில் தான் சம்ம போடணும். முதல்ல ஒரு கொஷினை ரீட் பண்ணுறீங்க, இதுதான் ஒரு கொஷின். இந்த கொஷினை ரீட் பண்ணும்பொழுது வெலாசிட்டி 40 சென்டிமீட்டர் பெர் செகண்ட் கொடுத்துருக்கான். இதை நீ என்ன பண்ணக்கூடாது, அப்படியே வச்சு சம்ம போடக்கூடாது. சென்டிமீட்டர் வந்து எஸ்ஐ கிடையாது. அப்போ 40 × 10⁻⁻2 மீட்டர் பெர் செகண்ட் இப்படி டேட்டாவை கன்வெர்ட் பண்ணணும். அவன் எலக்ட்ரான் வோல்ட்டு 3.2 எலக்ட்ரான் வோல்ட்டுன்னு கொடுப்பான். நீங்கள் அப்படியே 3.2ன்னு வச்சு சம்ம போடக்கூடாது, அதை ஜூலாக மாற்றணும். சரி, ஹவு டு கன்வெர்ட் எலக்ட்ரான் வோல்ட் இன்ட்டு ஜூல்? நல்லா புரிஞ்சுக்கோ. ஒரு எலக்ட்ரான் வோல்ட்டோட வேல்யூ என்னென்னா 1.6 × 10⁻−19 ஜூல். இப்போ உங்கள் கொஷின் பேப்பரில் வந்து 3 எலக்ட்ரான் வோல்ட்டுன்னு கொடுத்துருக்கான். அதை ஜூலாக எப்போ கன்வெர்ட் பண்ணுவேன்? 3க்கு 3 அப்படியே போட்டிருக்கேன். ஒரு எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு 1.6 × 10⁻−19 போட்டிருங்க. அதனால் 4.8 318 கிட்ட மீது ஒன்று 1 3 3 3 4 4.8 × 10⁻−19 ஜூலு. கரெக்டாக? அப்போ எலக்ட்ரான் வோல்ட்டில் கொடுத்தாங்கன்னா நீங்கள் இந்த ஆன்சரை வச்சு தான் சம்ம போடணும். சம்ம போகிறதுக்கு நீ கண்டுபிடிச்ச ஆன்சர் கிடையாது. ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ண போகிறீங்கன்னா முதல்ல எல்லா டேட்டாவையும் எஸ்ஐயில் கன்வெர்ட் பண்ணுங்கள். ரைட்டா? இப்போ ஜூலில் கன்வெர்ட் ஆகிடுச்சா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஃபைனலாக எக்ஸ்பிரஸ்ட் யுவர் ஆன்சர் இன் எலக்ட்ரான் வோல்ட்டுன்னு கேட்குறாங்க. உனக்கு ஆன்சர் தொப்பி தான் ஆன்சர்னு வச்சுக்கோ. இந்த ஆன்சர் ஜூலில் கிடச்சிருக்கு, அவனுக்கு ஜூலில் வேணால் உன் ஆப்ஷனில் ஜூலில் இல்லை. எக்ஸ்பிரஸ்ட் யுவர் ஆன்சர் இன் எலக்ட்ரான் வோல்ட்டு. இப்போ இங்கே பாருங்கள், ஒரு எலக்ட்ரான் வோல்ட் ஈக்குவல் டு 1.6 × 10⁻−19 ஜூல் இல்லையா? அப்போ ஒரு ஜூல் மட்டும் எனக்கு வேணும்னா இது அப்படியே கீழே வாங்க, 1 எலக்ட்ரான் வோல்ட் பை 1.6 × 10⁻−19. அப்போ நீ என்ன பண்ணணும், ஜூலை எலக்ட்ரான் வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணணும்னா 1.6 × 10⁻−19 பாருங்கடா, 1.6 × 10⁻−19 டிவைட் பண்ணணும். துர்கா, ஜூலை எலக்ட்ரான் வோல்ட்டாக மாற்றணும்னா டிவைட் பண்ணணும். கரெக்டா? கிளியராக சொல்லு. ஜூலை எலக்ட்ரான் வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? வேற யாராவது சொல்லு. divide by 1.6 × 10⁻19. துர்கா கிளியராமா உனக்கு? இங்கே பாரு, ஜூலில் கொடுத்துருக்காங்க, அது எலக்ட்ரான் வோல்ட்டாக மாற்றணும்னா 1.6 × 10⁻−19 டிவைட் பண்ணணும். தெரியுதா? ஓகே சார். அடித்தா 3 பாருங்க. அப்போ எலக்ட்ரான் வோல்ட்டை எப்படி ஜூலாக மாற்றுவீங்க, ஜூலை எப்படி எலக்ட்ரான் வோல்ட்டாக மாற்றுவீங்க? எலக்ட்ரான் வோல்ட்டை ஜூலாக மாற்றணும்னா மல்டிப்ளை பண்ணணும், ஜூலை எலக்ட்ரான் வோல்ட்டாக மாற்றணும்னா டிவைட் பண்ணணும். யாரால? 1.6 × 10⁻−19. ரைட்டா? கற்றுக்கிட்டிங்களா நல்லா? ஓகே பா. அடுத்தது வந்து ஸோ இப்போ ஒரு பிரமாதமான டாபிக் பா, இன்டென்சிட்டி. இன்டென்சிட்டி இங்கே படிச்சிங்கன்னா நீங்கள் வேவ் ஆப்டிக்ஸ் படிக்க தேவையில்லை, இது அதே தான் திருப்பி வரப்போகுது. இன்டென்சிட்டி டினோட் ஐடா. இன்டென்சிட்டி அப்படின்னா ஐன்னு அர்த்தம். கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க, கவனமாக கற்றுக்கிட்டே வா. ஒன்றும் இல்லை, இன்டென்சிட்டினா நான் நேற்று கூட சொன்னேன்னு நினைக்கிறேன், அளவுன்னு அர்த்தம். அளவு அப்படின்னா செறிவுன்னு அர்த்தம். செறிவு, அளவு நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போது ஒரு 0 வாட் பல்பு உன் ரூமில் க்ளோ ஆகிட்டுருக்கு, வெளிச்சம் எப்படி இருக்கும்? ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு டியூப் லைட்டு இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் அதிகமாக இருக்கும். ஒரு ஃபோக்கஸ் இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். என்ன மீனிங்கு? அப்போது லைட்டோட அளவு அதான் இன்டென்சிட்டி. நான் ரொம்ப கம்மியான சவுண்டோடு பேசுகிறேன், இன்டென்சிட்டி கம்மியாக இருக்கும். வேகமாக கத்தி பேசுகிறேன், இன்டென்சிட்டி அதிகமாக இருக்கும். அது சவுண்டோட இன்டென்சிட்டி. ரைட்டா? இப்போ ஷாப்பிங் போனீங்கன்னா மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏற்கனவே இந்த வார்த்தையை வந்துட்டு சொன்னேன் நான். மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குன்னா பீப்புளோட இன்டென்சிட்டி, மக்களோட அளவு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஆர்டினரி டேஸில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓட்டிகிட்டு இருப்பாங்க, அப்போ இன்டென்சிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ இந்த எக்ஸாம்பிளில் இருந்து இன்டென்சிட்டிக்கு என்ன மீனிங் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்டென்சிட்டின்றது அளவு, செறிவு, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ரைட்டா? ஸோ கற்றுக்கலாமா? இங்கே பாருங்க, மொத்தம் 2 சோர்ஸை பற்றி நான் பேசுகிறேன்டா. ஒரு சோர்ஸோட பேர் வந்து பாயிண்ட் சோர்ஸ், இன்னொரு சோர்ஸோட பேர் வந்து லைன் சோர்ஸ். உனக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். பாயிண்ட் சோர்ஸ்ன்றது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குண்டு பல்பு மாதிரி இருக்கும்ல, அதான் பாயிண்ட் சோர்ஸ். லைன் சோர்ஸ்ன்றது வேறு யாரும் இல்லை, டியூப் லைட் மாதிரி இருக்கும்ல, அதான் லைன் சோர்ஸ். இந்த
பாயிண்ட் பல்பு க்ளோ ஆனால் என்ன நடக்கும், இந்த டியூப் லைட் க்ளோ ஆனால் என்ன நடக்கும், அதான் கேள்வி. பார்த்துருவோமா? இன்டென்சிட்டிக்கு முதல்ல என்ன ஈக்குவேஷன் சார்? இன்டென்சிட்டி எல்லாரும் கற்றுக்கோங்க. எனர்ஜி கிராஸஸ் பெர் யூனிட் ஏரியா பெர் யூனிட் டைமு. பார்த்தீங்களா? இனிமேல் இன்டென்சிட்டி எந்த லெசனில் கேட்டாலும் நீ இந்த ஃபார்முலா தான் சொல்லணும். ஒட்டு மொத்தமாக ஹோல் ஃபிசிக்ஸ் புக்கில் எத்தனை லெசனில் இன்டென்சிட்டி படித்தாலும் இதான் காமன் ஃபார்முலா. எனர்ஜி கிராஸஸ் பெர் யூனிட் ஏரியா பெர் யூனிட் டைம். ஒன்றும் இல்லை, ஒரு பல்பு ஆன் பண்ணுற ஒரு ரூமில் எவ்வளோ எனர்ஜி ஸ்ப்ரெட் ஆகுது பெர் யூனிட் டைமில். எனர்ஜி கிராஸஸ் பெர் யூனிட் ஏரியா பெர் யூனிட் டைம். அப்போ இ பை ஏடி, இ பை ஏடி எல்லாரும் சொல்ல கற்றுக்கோ. இன்டென்சிட்டி எனர்ஜி கிராஸஸ் பெர் யூனிட் ஏரியா பெர் யூனிட் டைமு. சரி, இதுக்கு யூனிட் சொல்லி கொடுங்க. எனர்ஜிக்கு ஒரு ஜூல்டா, ஏரியாவுக்கு ஒரு மீட்டர் ஸ்கொயரு, டைமுக்கு ஒரு செகண்டு. அப்போ ஜூல் செகண்ட் பவர் -1 மீட்டர் பவர் -2 இது யூனிட் ஆஃப் இன்டென்சிட்டி. சரிங்க சார், இந்த ஈக்குவேஷனை வேறு மாதிரி எழுதுங்க. இன்டென்சிட்டி எனர்ஜி கிராஸஸ் பெர் யூனிட் டைம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒர்க் பை டைம்னு எழுதலாமா? ஏன்னா எனர்ஜியும் ஒர்க்கும் ஒன்று தானே. அதனால் பி பை ஏன்னு எழுதலாமா? ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும் பவர் இஸ் நத்திங், தட் இஸ் ரேட் ஆஃப் டூயிங் ஒர்க் இஸ் கால்ட் அஸ் பவர். 11th படிச்சிருப்பேன். த ரேட் ஆஃப் டூயிங் ஒர்க் இஸ் கால்ட் அஸ் பவர். அப்போ பி பை ஏ, பி பை ஏ பவருக்கு வாட், ஏரியாவுக்கு மீட்டர் ஸ்கொயர். அப்போ யூனிட் ஆஃப் இன்டென்சிட்டி வாட் மீட்டர் பவர் -2. அதுவும் ரைட்டா சார்? ரைட்டு. இது பாருங்கள், யூனிட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வருஷத்தோட பேப்பர் எடுத்துப்பாரு, 2 கேள்வி கேட்குறாங்க, அசால்ட்டாக விட்டு வந்துடுறாங்க எல்லாருமே. இல்லை, அதை நீங்கள் தனியாக படிக்கக்கூடாது. எல்லா லெசன் படிக்கும்போது அங்கங்கே யூனிட் கண்டுபிடிக்க கற்றுக்கணும். அதுக்கு எல்லா லெசனோட ஃபார்ம்லாம் உனக்கு கண்டிப்பாக தெரியணும். அப்போ இந்த யூனிட் ஆஃப் இன்டென்சிட்டி பவர் ரேடியேட்டட் பெர் யூனிட் ஏரியா வாட் பெர் மீட்டர் ஸ்கொயரு, வாட் மீட்டர் பவர் -2 மேலே போயிடுச்சு. ரைட், இதுதான் இன்டென்சிட்டிக்கான ஈக்குவேஷன். ரைட்டா? இப்போ நம்ம என்ன சோர்ஸ் பார்க்க போகிறோம்? பாயிண்ட் சோர்ஸ் பார்த்துருமா? 2 கொஷின் சொல்லித்தரேன்னு சொன்னேன். ஒன்று பாயிண்ட் சோர்ஸ் வச்சு சொல்லித்தரேன், இன்னொன்று லைன் சோர்ஸ் வச்சு சொல்லித்தரேன். ரொம்ப கவனமாக, ரொம்ப கேர்ஃபுல்லாக நல்லா கற்றுக்க ட்ரை பண்ணு. ஃபஸ்ட்டு வந்து பாயிண்ட் சோர்ஸ். அந்த பாயிண்ட் சோர்ஸ்னால் உனக்கு இதில் ரவுண்டாக இருக்கும் அந்த சோர்ஸ், இந்த மாதிரி ஸ்பெரிக்கலாக இருக்கும் அந்த சோர்ஸ். ரைட்டா? அப்போ பாயிண்ட் சோர்ஸ் இதோட இப்போ இதுலேருந்து லைட் போகுதுன்னு வச்சுக்கோங்க. லைட் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது r டிஸ்டன்ஸில். இன்டென்சிட்டிக்கு ஜென்ரல் ஈக்குவேஷன் என்ன? பவர் பை ஏரியா. பவரு இது ஸ்பியர் தானே, ஸ்பியராக இருக்கிறதுனால ஏரியா என்ன? 4πr². அப்போ பாயிண்ட் சோர்ஸோட இன்டென்சிட்டிக்கு என்னடா ஃபார்முலா சார்? பல்போட பவர். பவர் உங்கள் பல்பில் 100 வாட், 50 வாட், 70 வாட்டுன்னு இருக்குல்ல, நீங்கள் கூட வாங்கி பார்த்துருப்பீங்க. பல்புனாலே எந்த எலக்ட்ரானிக் அப்ளைன்சஸ், எலக்ட்ரிக் அப்ளைன்சஸ்னாலும் உங்கள் அதோட பவர் வந்து வாட்டில் தான் கொடுத்துருப்பாங்க. பவர் பை ஏரியா 4πr². ரைட், பவர் கான்ஸ்டன்ட்டு 4π கான்ஸ்டன்ட் வச்சுக்கோ. டிஸ்டன்ஸை பொறுத்து இன்டென்சிட்டி என்னடா ஆகும்? டிஸ்டன்ஸை பொறுத்து இன்டென்சிட்டி என்ன ஆகும்? I is proportional to 1/r². I is proportional to 1/r². இதில் கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? பல்பில் இருந்து R1 டிஸ்டன்ஸில் இன்டென்சிட்டி I1, அதே பல்பில் இருந்து R2 டிஸ்டன்ஸில் இன்டென்சிட்டி I2 என்ன ஆகும்? I1 கொடுத்துருவாங்க, I2 கேட்பாங்க. உனக்கு தெரியும் சோர்ஸ் என்ன சோர்ஸ்னு முதல்ல நீங்கள் பார்க்கணும். நம்ம ப்ராப்ளம் ஷீட்டில் இந்த சம் இருக்கும், ஒழுங்காக படிச்சுக்கோ. பாயிண்ட் சோர்ஸா சார்? இன்டென்சிட்டி இஸ் ப்ரப்போர்ஷனல் டு 1/r² எங்களுக்கு தெரியும். அதனால் I2/I1 = R1² ஏன்னா இன்வர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல். மேலே 2ஆக இருந்தால் இந்த பக்கத்தில் 1ஆக இருக்கணும். தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, ஃபார்முலா வந்து I is proportional to R², 1/r². I is proportional to 1/r². அப்போ இங்கேருந்து I2/I1 = R1²/R2²ன்னு கேர்ஃபுல்லாக கற்றுக்கணும். இதில் செம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரைட் பை. ஸோ இன்டென்சிட்டியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இதுவே வந்து பாயிண்ட் சோர்ஸாக இருந்தால் சொல்லிட்டீங்க சார். லைன் சோர்ஸாக இருந்தால் என்ன சார் ஆகும்? லைன் சோர்ஸு உங்கள் கொஷினில் தெளிவாக அதெல்லாம் சொல்லிடுவாங்க, உன்னை குழப்பலாம் மாட்டாங்க. பாயிண்ட் சோர்ஸ்னால் பாயிண்ட் சோர்ஸ்னு சொல்லிடுவாங்க, லைன் சோர்ஸ்னால் லைன் சோர்ஸ் சொல்லிடுவாங்க. இதான் லைன் சோர்ஸு. இங்கேருந்து R1 டிஸ்டன்ஸில் இன்டென்சிட்டி I1, அப்போது R2 டிஸ்டன்ஸில் இன்டென்சிட்டி என்னவாடா இருக்கும்? இதுதான் கேள்வி. கொஷின் புரியுதா உங்களுக்கு? இதோட பவர் கொடுத்துருவாங்க. முதல்ல இன்டென்சிட்டிக்கு என்னங்க சார் ஃபார்முலா? பவர் பை ஏரியா. இன்டென்சிட்டி பவர் பை இதோட ஏரியா என்ன? இதோட சர்க்கம்ஃபரன்ஸ் 2πrன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், லென்த்து Lன்னு தெரியும். அப்போ பவர் பை ஏரியா, மேலே பவரு ஏரியாவுக்கு பதிலாக 2πrl. அப்போ P/2πrl.
கரெக்டாக 2πRL. நல்லா புரிஞ்சுக்கோ, லைன் சோர்ஸாக இருந்தால் 2πRL, பாயிண்ட் சோர்ஸாக இருந்தால் 4πr². இது ரெண்டு தவிர வேறு எதுவும் உனக்கு வராது. உன் ஃபிசிக்ஸ் புக்கில் வேறு எதுவுமே கிடையாது. இது ரெண்டு மட்டும்தான், ஸ்பெரிக்கல் சோர்ஸ் ஒன்று, லைன் சோர்ஸ் ஒன்று. இங்கே இன்டென்சிட்டிக்கும் டிஸ்டன்ஸுக்கும் என்ன சார் சம்மந்தம்? இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு ஆர். பி கான்ஸ்டன்ட், 2 கான்ஸ்டன்ட், பை கான்ஸ்டன்ட், லென்த் ஆஃப் த பல்பு அதுவும் கான்ஸ்டன்ட், மாற போகிறது கிடையாது. அப்போ I இஸ் ப்ரப்போர்ஷனல் டு 1/r. இந்த சமயம் எப்படி சார் அப்ரோச் பண்ணுறது? I2 கேட்டிருக்காங்க. அப்போ I2/I1 ஈக்குவல் டு R1/R2ன்னு கவனமாக கற்றுக்கணும். அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சோர்ஸ் வந்து பாயிண்ட்டாக இருந்ததுன்னா I2/I1 ஈக்குவல் டு R1² அது போன மாடல் ஸ்பெரிக்கல் தோர்க்கு பாருங்கள், R1² இது லைன் சோர்ஸாக இருந்ததுன்னா R1/R2. அப்போ லைன் சோர்ஸுக்கு ஸ்கொயர் வராது, பாயிண்ட் சோர்ஸுக்கு ஸ்கொயர் வரும். இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லை சார் எங்களுக்கு ஃபார்முலா நல்லா தெரியும், எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. இன்டென்சிட்டிக்கு என்ன ஃபார்முலானா P/Aங்க சார். ஒருவேளை சோர்ஸ் ஸ்பெரிக்கலாக இருந்தால் 4πr², சோர்ஸ் லைனாக இருந்ததுன்னா 2πRL. இங்கே ப்ரப்போர்ஷனல் டு 1/r², இங்கே ப்ரப்போர்ஷனல் டு 1/r. என்ன சம் கொடுத்தாலும் நாங்கள் சால்வ் பண்ணிப்போம். லைன் சோர்ஸாக இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிப்போம், பாயிண்ட் சோர்ஸாக இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிப்போம். அவ்வளோதான் விஷயம். தெரியுதா? சிஸ்டம் ஆஃப் பார்ட்டிக்கலில் சரி, டுவல் நேச்சரில் இந்த கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், பதில் சொல்லுங்க. ஏதாவது திரும்பி சொல்லணுமா அதில்? நோ சார். நோ சார். மற்றவங்க சரண், அன்பு செல்வன், ஷரண். சார் லைன் சோர்ஸ்ல நம்ம வந்து வால்யூம் தானே எடுத்துருக்கோம் சார், ஏரியா இன்டு திக்னஸ் தானே போட்டுருக்கோம். இல்லைடா, சர்க்கம்ஃபரன்ஸ் இன்ட்டு லென்த் தான் ஏரியா. ஓகே சார். சர்க்கம்ஃபரன்ஸ் 2πr, லென்த் L, அது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் உனக்கு கிடைக்கிறது ஏரியா ஆஃப் த சிலிண்டர். லைன் சோர்ஸ்ன்றது சிலிண்டர் தானே. சிலிண்டரோட ஏரியா ஃபார்முலா என்ன? 2πRL தானே. ரைட் பா. கார்த்திகேயன், காருண்யா, மோகன், பிரியா, ராகுல், ஷரண், ஸ்வேதன், கிளியரா பண்ண டாபிக்? ரைட் பா. ஓகே, இதில் செம்ம ப்ராக்டிஸ் பண்ணு. நான் பேப்பர் சென்ட் பண்ணி வரேன். அன்னன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு 10-15 சம்மாவது ப்ராக்டிஸ் பண்ண ட்ரை பண்ணணும். ரைட் பா. ஸோ அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது பாரு, ரொம்ப சூப்பராக இருக்குது, கற்றுக்கிட்டே வா. இன்டென்சிட்டியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது வந்து ஒரு அப்ளிகேஷன் கொஷின். ஒரு சம் வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது, கொஞ்சம் எல்லோரும் உள்ளே வாங்க. இப்போ ஏற்கனவே நீ 100% நல்லா கவனிச்சிட்ருக்க, எல்லாருமே நல்லாவே கவனிச்சிட்ருக்க. நான் கேட்குறேன், பதில் சொல்கிறீங்க, ட்ரை பண்ணுறீங்க, கற்றுக்குறீங்க. இப்போ இன்னும் கூடுதலாக உன் எனர்ஜியை ஒரு 50% இன்க்ரீஸ் பண்ணிக்கும். 180% கிளாஸ்க்குள்ளார நான் பேசுகிறது அப்படியே டக்குன்னு அந்த டேட்டா எடுத்து நீங்கள் உள்ளே போட்டுக்கணும். உன் மூளையில் போய் அப்படியே உட்கார வச்சுக்கணும். உங்கள் ரூமோட கார்னர் கிடையாதுப்பா, உன்னோட மூளை, ஆங்கிலத்தில் பிரெயின் இல்லை அது, அதில் போயிட்டு இந்த டேட்டாவை அப்படியே உட்கார வச்சுக்கோங்க. இன்டென்சிட்டிக்கு என்னடா ஃபார்முலா சார்? இன்டென்சிட்டிக்கு எனர்ஜி கிராஸஸ் பெர் யூனிட் ஏரியா பெர் யூனிட் டைம் சார். ஃபோட்டானோட எனர்ஜி எவ்வளோடா? h/நியூ சார். ஒரு ஃபோட்டானுக்கு h/நியூடா. அப்போ நிறைய ஃபோட்டான் இருந்தால் NH/நியூ சார். NH/A × T. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே என்னன்றது என்னென்னா டோட்டல் நம்பர். புரிஞ்சுக்கோங்க, என்னன்றது டோட்டல் நம்பர். இங்கே மட்டும் இல்லை, எந்த லெசனில் கேபிட்டல் என்ன எடுத்தாலும் அது டோட்டல் நம்பர். இங்கே ஃபோட்டானாக இருக்கிறதுனால டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ். ஸ்மால் என்னன்றது என்னென்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்பர் டென்சிட்டி. N1ன்றது நோ டென்சிட்டின்னு நினைக்காத, நம்பர் டென்சிட்டி. நம்பர் டென்சிட்டின்னா என்ன மீனிங்க? பெர் யூனிட் வால்யூம்க்கு எவ்வளோ, அந்த மாதிரி. இப்போ இந்த டாப்பிக்கில் என்னன்றது என்னென்னா டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பெர் யூனிட் டைம். உங்கள் பல்புலேருந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் வெளியில் வருது பெர் யூனிட் டைம். ஒன்றும் இல்லைடா, ஒரு ரூமில் எல்லாரையும் போட்டு அடைச்சி வச்சிருக்கு, ஒரு 1000 பேர் ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருக்கு. திடீர்னு கதவை திறந்து வர்ற ஒரு செகண்டுக்கு எவ்வளோ பேர் வெளில வராங்க, அதான்டா நம்பர் டென்சிட்டி. டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பெர் யூனிட் டைம். ஸ்விட்சை ஆன் பண்ணுறீங்க, பல்பு க்ளோ ஆகுது, ஃபோட்டான் வெளில வருது. அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பெர் யூனிட் டைம், அதுதான் நம்பர் டென்சிட்டி. மறந்துடாத, ஸ்மால் என் வேறு, கேபிட்டல் என் வேறு. கேபிட்டல் என்னா ஹோல் ஃபிசிக்ஸ்லேயுமே டோட்டல் நம்பர், ஸ்மால் என்னன்றது நம்பர் டென்சிட்டி. இது ஒவ்வொரு லெசனை பொறுத்து மாறும். ஒரு லெசனில் கேபிட்டல் N/A இருக்கும், ஒரு லெசனில் கேபிட்டல் N/V இருக்கும். டோட்டல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் பெர் யூனிட் வால்யூம், டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பெர் யூனிட் ஏரியா, அந்த மாதிரி இருக்கும். தெரியுதா? நம்பர் டென்சிட்டினா டோட்டல் நம்பர் பை அவங்க எது சொல்கிறாங்களோ அது. இந்த இடத்துல டைமு. அப்போ மேலே இருக்கிற இந்த ஈக்குவேஷன் என்ன தெரியுமா ஆகும்? நல்லா பார்த்து சொல்லுங்கள். இந்த N/Tக்கு பதிலாக ஸ்மால் n போயிடலாமா? ஸ்மால் n h/A. ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா இந்த N/Tக்கு பதிலாக என்ன ஆயிடுச்சு? ஸ்மால் n ஆயிடுச்சு. ரைட்டா? அப்போ அடுத்த ஈக்குவேஷன் ஆகும். அப்போ இன்டென்சிட்டி ஈக்குவல் டு n h/A.
ஆல்ரெடி இந்த இன்டென்சிட்டிக்கு பதிலாக உங்களுக்கு P/Aன்னு தெரியும் தானே. இன்டென்சிட்டிக்கு என்ன ஃபார்முலா இப்போ சொல்லி கொடுத்தேன், பவர் பை ஏரியா. ஏரியா போயிடுச்சு. அப்போ பவர் ஈக்குவல் டு NH நியூ. இந்த ஈக்குவேஷனை தேடி தான் நான் இப்போ வந்தேன். டே கொஞ்சம் கவனமாக பாருங்கடா. பவர்ன்றது என்ன தெரியுமா, பல்போட பவர். அது பாயிண்ட்டாக இருக்கலாம், லைனாக இருக்கலாம். பல்போட பவர் P வேணும்னா ஹெச்ன்றது பிளாங்க் கான்ஸ்டன்ட், நியூன்றது வரக்கூடிய லைட்டோட ஃப்ரீக்வன்சி, என்னன்றது நம்பர் டென்சிட்டின்னு சொல்லணும், டோட்டல் நம்பர்னு சொல்லக்கூடாது, நம்பர் டென்சிட்டி. அப்போ P ஈக்குவல் டு NH நியூ. N மட்டும் வேணும்னா P/H நியூ. N மட்டும் வேணும்னா P/H நியூ. கரெக்டாக? இதை கொஞ்சம் மாற்றலாமா? அப்போ என்னன்றது என்னென்னா நம்பர் டென்சிட்டி. குழப்பிக்காத, நம்பர் டென்சிட்டி, டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் எமிட்டட் பெர் யூனிட் டைம். உன் பல்பை ஆன் பண்ணுறீங்க, திடீர்னு வெளிச்சம் வருதுன்னா ஃபோட்டான்ஸ் அதுலேருந்து கொட்டுதுன்னு அர்த்தம். அந்த லைட்லேருந்து ஃபோட்டான் லட்சக்கணக்கில் ஃபோட்டான் வெளியில் வந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்போ பெர் யூனிட்டுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான் வெளில வருதோ அதான் நம்பர் டென்சிட்டி. அது P/H. என்னோட கன்வீனியன்ட்டுக்காக ஃப்ரீக்குவென்சிக்கு C/λன்னு எடுத்துக்கிறேன். C/λ மேலே போயிடுச்சு. N = P/λ/HC. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, ஹெச்சும் கான்ஸ்டன்ட்டு, சியும் கான்ஸ்டன்ட்டு. ஹெச்சோட வேல்யூ 6.626 × 10⁻34. சியோட வேல்யூ 3 × 10⁸. அப்போது N = P/λ/ இங்கே 6.626 × 10⁻34, 3 × 10⁸. சால்வ் பண்ணிங்கன்னா P/λ/, ஒரு நிமிஷம் இந்த அடிச்சிங்கன்னா இந்த இடம் ஆகிடும் 26 ஆகிடும். அப்போ இந்த இடம் 20 ஆகிடும். 20 × 10⁻26. இன்னும் சரியாக சொன்னால் P/λ/2 × 10⁻25. பாருங்கள் உன் வேலை எவ்வளோ சீக்கிரமாக சுருக்கிருக்குன்ட்டு. ஒரே நிமிஷம் வாட்டர்ஃபுல் ஆயிடுச்சு. அவங்க என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா நம்பர் டென்சிட்டி கேட்பாங்க. P/λ/2 × 10⁻25. இன்னும் கூட ஈஸியாக பண்ணலாம் அதை. அப்போது N = P/λ × 10⁻+25 /2. அப்போ 1/2 × P/λ × 10⁻+25. சூப்பராடா. இப்படி தான் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது ஒரு நியூமரிக்கல் சால்வ் பண்ணி கடைசி ஈக்குவேஷன் வரைக்கும். இப்போ கொஸ்டினில் டேரெக்டாக P கொடுத்துருவோம். பவர் ஆஃப் சோர்ஸ் 100 வாட், வேவ்லென்த் கொடுத்துருவான். கொடுத்துட்டு ஒரு செகண்டுக்கு எவ்வளோ ஃபோட்டான் கொட்டும். நல்லா பாருங்கள், இதான் உங்களோட பல்பு. இதுலேருந்து 1 2 3 4 ஏகப்பட்ட ஃபோட்டான்ஸ், அப்படியே நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் அப்படியே நிறைய பெர் செகண்டுக்கு நிறைய வெளில வருதுன்னு வச்சுக்கேன். என் கேள்வி என்னென்னா, இந்த பல்போட பவர் கொடுத்துருவேன், லைட்டோட வேவ்லென்த் கொடுத்துருவேன். அப்போ பவர் கொடுத்துட்றேன், வேவ்லென்த் கொடுத்துட்றேன், நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பெர் யூனிட் டைமில் கேட்குறேன். மேலேருந்து குழப்பிட்டு வராத, ஒன்றுமே இல்லை. 1/2 P/λ × 10⁻+25. அப்போ பவர் தெரிஞ்சால் போதும், வேவ்லென்த் தெரிஞ்சால் போதும், உங்களோட நம்பர் டென்சிட்டி கண்டுபிடிக்க முடியும். நம்பர் டென்சிட்டி தான் கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை அவங்க டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் கேட்டாங்கன்னா இது N/T, இந்த T இந்த பக்கம் வந்துடும். அப்போ N = P/λ/T/2 × 10⁻25. ரொம்ப கிளவராக இருக்கும். நம்ம டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் கேட்குறாங்களா இல்லை நம்பர் டென்சிட்டி கேட்குறாங்களான்னு பார்க்கணும். பெர் யூனிட் டைம்னு கீழே வந்துட்டாலே அது நம்பர் டென்சிட்டி. கரெக்டா? ரைட். இது ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன அப்ளிகேஷன் கொஸ்டின். இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. இது ஒரு சோர்ஸ்லேருந்து எவ்வளோ ஃபோட்டான்ஸ் பெர் செகண்டுக்கு வெளில வரும். டேட்டா வந்தீங்கன்னா பவர் கொடுத்துட்டு லாம்டா கொடுத்துறாங்க. இது ரெண்டுத்தையும் கொடுத்துட்டு N கேட்டுறாங்க. ஒன்றுமே இல்லை, 1/2 P/λ 10⁻+25. சால்வ் பண்ணிங்கன்னா ஆன்சர். ரைட்டா? ஓகே. அடுத்தது இன்னும் ஒரு சின்ன கான்செப்ட் மட்டும், இதை முடிச்சு நீங்கள் முடிச்சிடலாம். லெக்சர் 3யோட இந்த லெசன் முடிஞ்சிடும். கவனமாக கவனி. ரேடியேஷன் ப்ரெஷர் அண்ட் ரேடியேஷன் ஃபோர்ஸ். இது உங்களோட போர்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். NCERT போர்டு, ஸ்டேட் போர்டு ரெண்டு பேருக்குமே 5 மார்க்கில் கேட்குற கொஷின்னா அது ரேடியேஷன் ப்ரெஷர் அண்ட் ரேடியேஷன் ஃபோர்ஸ். ஒன்றும் இல்லைடா, இது
ஒரு கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டட் சர்ஃபேஸ். இங்கே பாருங்கள், ஒரு கண்ணாடி மாதிரி கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டட் சர்ஃபேஸ். கொஞ்சம் நல்லா கவனி. இங்கேருந்து ஃபோட்டான்ஸ் போகுது. ஃபோட்டான்ஸ்னால் யார்? லைட்டு. நேராக போயிட்டு அதில் படுது, பட்டு அப்படியே திரும்பி வருது. ரைட்டாக, பட்டு திரும்பி வருது. இப்போ என் கேள்வி என்னென்னா, இந்த கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டட் சர்ஃபேஸ் இருக்குல்ல, கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டட் சர்ஃபேஸ், அதில் எவ்வளோ ஃபோர்ஸ் இது மேலே பட்டிருக்கும்? பெர் யூனிட் ஏரியான்றதுனால எவ்வளோ ப்ரெஷர் அது மேலே இருக்கும்? கேள்வியை புரிஞ்சுக்கோங்க. ரேடியேஷன் ஃபோர்ஸ் அண்ட் ரேடியேஷன் ப்ரெஷர். அது மேலே எவ்வளோ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும், எவ்வளோ ப்ரெஷர் ஆக்ட் ஆகும், எவ்வளோ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும், எவ்வளோ ப்ரெஷர் ஆக்ட் ஆகும். ஃபோர்ஸ் கண்டுபிடிக்க போகிறேன். கவனி. போகும்பொழுது இதோட மொமெண்டம் என்ன? ஹெச்/λ. மொமெண்டத்துக்கு என்னடா ஃபார்முலா? ஹெச்/λ. நிறைய ஃபோட்டான்ஸ் இருந்தால் NH/λ. பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும்பொழுது அதுவும் NH/λ தான், ஆனால் மைனஸ். ஏன்டா மைனஸ்? திரும்பி வருது சார், ஆப்போசிட்டில் வருது. போகும்பொழுது ப்ளஸ் NH/λ, வரும்பொழுது மைனஸ் NH/λ. கற்றுக்கிட்டிங்களா? ஏன்னா மொமெண்டத்துக்கு, ஒரு மொமெண்டத்துக்கு H/λ, ஒரு பார்ட்டிகளுக்கு H/λ. நிறைய பேர் இருந்தால் NH/λ, நிறைய பேர் இருந்தால் NH/λ இல்லையா? அப்போது மொமெண்டம் போகும்பொழுது, மொமெண்டம் வரும்பொழுது, இங்கேருந்து சேஞ்ச் இன் மொமெண்டம் P2 மைனஸ் P1. இந்த ஸ்டெப் புரிஞ்சிருச்சா? சேஞ்ச் இன் மொமெண்டம். ஏன் சார் சேஞ்ச் இன் மொமெண்டம் கண்டுபிடிக்கிறீங்க? எனக்கு நியூட்டனோட செகண்ட் லா தெரியும். மொமெண்டம் பை டைம் தான் ஃபோர்ஸ், 11th சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ ஃபோர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா சேஞ்ச் இன் மொமெண்டம் உனக்கு தெரியணும். பார்த்துருமா? அப்போ வரும்பொழுது மைனஸ் NH/λ, போகும்பொழுது ஒரு NH/λ. இந்த ஸ்டெப் புரிஞ்சிருச்சா? அடுத்த ஸ்டெப்பில் -2NH/λன்னு கற்றுட்டோம். எனக்கு இதோட மேக்னெட்யூட் தான் வேணும், அதனால் நான் மைனஸை விட்டுட்டேன். 2NH/λ. சூப்பரா. அடுத்து யார் வேணும்? எனக்கு ஃபோர்ஸ் வேணும். ஃபோர்ஸ் வேணும்னா ΔP/ΔTன்னு இப்போ தான் சொன்னோம். அப்போ ΔPக்கு 2NH/λ, இங்கே ஒரு T. இந்த ΔT தான் நான் டீன்னு எடுத்துக்கிட்டேன். ரைட்டா? இங்கே பாருங்கள், இந்த N/T இருக்குல்ல, இந்த N/Tயை தான் நீங்கள் ஸ்மால் என்னு எடுத்துக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணுமே, N/Tக்கு பதிலாக ஸ்மால் என்னு. எண்ணுக்கு பதிலாக இப்போ சொன்னனே Pλ/hcன்னு சொன்னா, மேலே சொல்லியிருக்கேன் பாரு, எண்ணுக்கு பதிலாக Pλ/hc. அப்போ 2 எண்ணுக்கு பதிலாக Pλ/hc, ஆல்ரெடி கீழே ஒரு லாம்டா, மேலே ஒரு ஹெச். பாருங்கள், எண்ணுக்கு பதிலாக Pλ/hc, ஆல்ரெடி இங்கே ஒரு H/λ இருக்குது. என்னடா கேன்சல் ஆகும்? லாம்டா போயிடும் சார், HH போயிடும் சார். அப்போது ஃபைனலாக நீ தேடி வந்த ஈக்குவேஷன் என்ன தெரியுமா? ரேடியேஷன் ஃபோர்ஸு 2P/c. அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஈக்குவேஷன். யாராவது சொல்லுங்கள், இந்த Pன்றது என்னடா? இங்கே பவர். யாரோட பவர்? சோர்ஸோட. எக்ஸலன்ட். சோர்ஸோட பவர். நீங்கள் என்ன சோர்ஸ் எடுத்துக்கிறீங்களோ, லைன் சோர்ஸ் எடுத்துக்கிட்டால் அதோடது, இல்லை பாயிண்ட் சோர்ஸ் எடுத்துக்கிட்டால் அதோடது. அப்போது நீட் ஃபிசிக்ஸ் ரிப்பீட்டர்ஸ், உங்களுக்கான வேலை ரேடியேஷன் ஃபோர்ஸ், கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டட் சர்ஃபேஸ். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் கொஷினை ஒழுங்காக படிக்கணும். கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டடாக இருந்தால் தான் 2P/c, கம்ப்ளீட்லி அப்சார்ப்டாக இருந்தால் அது வேறு ஃபார்முலா. அடுத்த டாபிக் அது. அப்போ ரேடியேஷன் ஃபோர்ஸுக்கு என்ன ஃபார்முலா? 2P/c. கரெக்டாக கற்றுக்கிட்டிங்களா? அடுத்தது ப்ரெஷர், ரேடியேஷன் ப்ரெஷர். ப்ரெஷர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஃபோர்ஸ் அப்ளைட் பர் யூனிட் ஏரியா. ஃபோர்ஸுக்கு 2P/c, இங்கே ஒரு ஏரியா. யாராவது டக்குன்னு சொல்லுங்க, இந்த P/Aக்கு பதிலாக நான் என்ன எழுதலாம்? இன்டென்சிட்டி. எக்ஸலன்ட். இன்டென்சிட்டி I, அப்போ 2I/c. ரிப்பீட்டர்ஸ், உனக்கு இந்த ரெண்டு ஃபார்முலா தான் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். ரேடியேஷன் ஃபோர்ஸ் கேட்பாங்க, ரேடியேஷன் ப்ரெஷர் கேட்பாங்க. நீங்கள் இந்த டெரிவேஷன் 12th பசங்க இந்த டெரிவேஷனை அப்படியே படிக்கணும். பிஃபோர் கொலிஷன் மொமெண்டம், ஆஃப்டர் கொலிஷன் மொமெண்டம், சேஞ்ச் இன் மொமெண்டம் அக்கார்டிங் டு நியூட்டன் லா, F = ΔP/dt, அங்கேருந்து F = 2P/c, தென் ப்ரெஷர் ஃபோர்ஸ் அப்ளைட் பர் யூனிட் ஏரியா 2I/c. அப்படியே போய் உன் புக் எடுத்துப்பார், இருக்கும். ரைட்டா? ஸோ இது நீட் ஃபிசிக்ஸ் அண்ட் ஜேஇ ஃபிசிக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே நேரத்தில் போர்ட்லேயும் 5 மார்க்காக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ரைட்டா? இது வந்து கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டடாக இருந்தால் 2P/c 2I/c. குழப்பிக்காத. ஃபோர்ஸ் வந்து 2P/c, ப்ரெஷர் வந்து 2I/c. இதில் P யாருன்னா பவர், இந்த P யாருன்னா ப்ரெஷர். குழப்பம் இல்லையே? ஓகே சார். அதே கம்ப்ளீட்லி அப்சார்ப்டாக இருந்தால் என்ன சார் ஆகும்? கம்ப்ளீட்லி அப்சார்ப்டு சர்ஃபேஸ், அதாவது இதான் கம்ப்ளீட்லி அப்சார்ப்டு சர்ஃபேஸ். இங்கேருந்து லைட்டு போகுண்டா, போய் பட்டு அப்படியே வீட்டிலே தங்கிடும், திருப்பி வராது. கம்ப்ளீட்லி அப்சார்பிங்காக இருந்தால் என்ன சார் ஆகும்? அப்போ P =
NH பை லாம்டா இது போகும்பொழுது வரும்பொழுது 0. ஏன்னா திருப்பி யாரும் வரமாட்டாங்க. ரைட்டா? அப்போ சேஞ்ச் இன் மொமெண்டம் என்ன? டெல் பி. டெல் பிக்கு என்ன ஃபார்முலா? P2 மைனஸ் P1. P2 எவ்வளோ? 0 மைனஸ் NH பை லாம்டா. இப்போ என்ன ஆகுது? எனக்கு மேக்னட்யூட் மட்டும்தான் வேணும், அதனால் ப்ளஸ் NH பை லாம்டா. சூப்பரா? அப்போ இங்கேருந்து F மட்டும் வேணுமா? Fக்கு டெல் பி பை டெல் டியா? ஸோ NH பை லாம்டா, இது ஒரு டி போட்டுக்கோ. வழக்கம் போல் NH பை லாம்டா, இந்த N பை டி இருக்குல்ல, அதுக்கு பதிலாக என்னுக்கு பதிலாக இப்போ தானே படிச்சிங்க, பி லாம்டா பை ஹெச்சி. ஆல்ரெடி ஒரு ஹெச் பை லாம்டா, இந்த லாம்டா இந்த ஹெச் இந்த ஹெச். அப்போது நீ தேடி வந்த ஈக்குவேஷனு ஃபோர்ஸ் ஈக்குவல் டு பி பை சி. அப்போ ப்ரெஷர் ஈக்குவல் டு என்ன வரும்? ஐ பை சி. பி பை ஏசி இல்லை. ஏன்டா? ஃபோர்ஸ் அப்ளைட் பர் யூனிட் ஏரியா. பாருங்கள், ஃபோர்ஸ் அப்ளைட் பர் யூனிட் ஏரியா. ஃபோர்ஸுக்கு பதிலாக பி பை சி ஒர்க் பர். அப்போ இதுக்கு பதிலாக ஐன்னு எடுத்துக்கலாமா? அப்போ ஃபைனலாக ப்ரெஷர் ஐ பை சி இன்டென்சிட்டி பை சி. ரைட், உனக்கு குழப்பிக்காமல் சூப்பராக சொல்லித்தரவா? கம்பேர் பண்ணி சொல்லிட்டா ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு கொஷினை நீங்கள் படிக்கும் பொழுது அதில் கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டட்னு ஒரு வார்த்தை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டடாக இருந்தால் ஃபோர்ஸுக்கு ஃபார்முலா 2P by C, ப்ரெஷருக்கு ஃபார்முலா 2I by C. ஒருவேளை கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டட்னு இல்லாமல் கம்ப்ளீட்லி அப்சார்பாக இருந்ததுன்னா ஃபோர்ஸுக்கு வெறும் P by C, ப்ரெஷர் வெறும் I by C. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த P யாருன்னா பவர், இந்த P யாருன்னா ப்ரெஷர். ரைட்டா? ஸோ இதில் தான் நீங்கள் சம்ம போட போகிறீங்க. கொஷினை ஒழுங்காக படிக்கணும். கம்ப்ளீட்லி ரிஃப்ளெக்டட் அண்ட் கம்ப்ளீட்லி அப்சார்பிங். ஸோ அதில் சால்வ் பண்ணும்பொழுது உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். ரைட்டாப்பா? ஸோ ஓகே, இதில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் லெசன் இல்லை 85% ஆஃப் லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. இன்னும் ஒரு 45 மினிட்ஸ் இருந்தால் போதும், நம்ம அடுத்த ஹாஃபே நம்ம முடிச்சிடலாம். ரைட்டா? எனக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். இந்த வாரம் டெஸ்ட் கொடுத்தா ஏதாவது எழுதுவியா?